ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல் லைஃப் டிவோல் ஃபேடா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னா, நமக்கு ஏன் தும்புதல் வருது, தும்புதல் வரப்போ நம்ம பாடியில் என்ன நடக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எதனால் நமக்கு தும்முதல் வருது, தும்முதல் வரப்போ நம்ம பாடியில் என்ன நடக்குது, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். சில வருடங்களுக்கு முன்னாடி தும்முதல் வரதை சயின்டிஸ்ட் எல்லாரும் ஸ்டெர்னுட்டேஷன்னு சொன்னாங்க. நம்ம பாடிக்கு எரிச்சலூட்டக்கூடிய பொருளான டஸ்ட்டு, ஜேம்ஸு, போலன்ஸு இந்த மாதிரியான பொருள் நம்ம மூக்கு வழியாக உள்ளே என்டர் ஆகிறப்ப அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் தான் ஸ்னீசிங். ஆக்சுவலாக தும்மல் வரப்போ நம்ம பாடியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இந்த டஸ்ட்டு மாதிரியான பார்ட்டிகளை ரிமூவ் பண்ணுறதுக்காக பிரெயின்லேருந்து சிக்னல் கிடைக்கும். அப்படி அந்த சிக்னல் கிடைக்கிறதுனால தான் பார்த்தோம்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நம்ம டீப்பாக மூச்சை உள்ளே இழுப்போம். இப்படி டீப்பாக நம்ம மூச்சை உள்ளே இழுக்கிறதுனால நம்ம பாடிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம லங்ஸு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஹோல்ட் ஆகியிருக்கும். அதனால் நம்ம அப்டாமினல் செஸ்ட்டு மசில்லாம் கம்ப்ரெஸ் ஆகி உள்ளே வந்து பார்த்தோம்னா ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆகும். அதன் பிறகு தான் அந்த என்ட்ரான டஸ்ட்டு பார்ட்டிகளை ரிமூவ் பண்ணுறதுக்காக வேகமாக தும்முறோம். இப்படி நம்ம தும்முறப்ப பார்த்தோம்னா 1,00,000 ஜேம்ஸ் 100 மைல்ஸ் பெர் ஹவரில் நம்ம பாடியிலேருந்து ரிமூவ் ஆகுது. இதுதான் நம்ம பாடியில் நடக்கக்கூடிய நார்மலான ப்ராசஸ். 2012 யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் நார்மல் ஹெல்த்தி பர்சனோட மூக்கு துவாரத்தில் இருக்க செல்ஸை எடுத்து இன்குபேட்டரில் வச்சு சில விக்ஸ் க்ரோ பண்ணி பார்த்தாங்க. அதன் பிறகு அந்த செல்ஸ் மேலே ஏர் பாஸ் பண்ணுறப்ப சிலியா வந்து இமீடியட்டாக ட்ரிகர் ஆகிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த சிலியா தான் பார்த்தோம்னா நம்ம பாடியில் ஏதாவது டஸ்ட் மாதிரியான பார்ட்டிகள் என்டர் ஆகிறப்ப அதை ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய என்டையர் நோசலையும் ரீபூட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சைனஸ் பேஷண்ட்ஸோட சிலியாவை எடுத்து சயின்டிஸ்ட் செக் பண்ணி பார்த்ததில் ஏர் பாஸ் பண்ணுறப்ப சிலியா வந்து லேட்டாக ஆக்டிவேட் ஆகிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த சிலியா சரியாக ஆக்டிவேட் ஆகாமல் அந்த என்டையர் நோசலை ரீபூட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் பிரெயின் வந்து அந்த என்டையரான பார்ட்டிகளை ரிமூவ் பண்ணுறதுக்காக கண்டினியூஸாக சிக்னல் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு தும்மல் பார்த்தோம்னா அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு சூரிய ஒளி பார்த்தா கூட தும்மல் வரும். அது பேர் தான் ஃபோட்டிக் ஸ்னீஸ். இதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம பாடியில் ஏதாவது எரிச்சலூட்டுக்குரிய பொருள் வந்து என்டர் ஆகிறப்ப அதை வந்து ட்ரைஜெமினல்ங்கிற நெர்வு தான் டிடெக்ட் பண்ணும். அதே மாதிரி நம்ம அதிகப்படியான வெளிச்சத்தை பார்க்குறப்ப ஆப்டிக்கல் நெர்வு தான் பிரெயினுக்கு சிக்னல் அனுப்பி நம்ம கண்களை மூட வைக்கும். இந்த ரெண்டு நெர்வுமே பார்த்தோம்னா ரொம்ப க்ளோஸான டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு சில பீப்புளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு நெர்வுமே இன்டர்ஃபியர் ஆகிடுது. அதனால தான் அதிகப்படியான வெளிச்சத்தை அவங்க பார்க்குறப்ப ஆப்டிக் நெர்வுக்கு போக வேண்டிய சிக்னல் ஆப்டிக் நெர்வுக்கு மட்டும் போகாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரைஜெமினல் நெர்வுக்கும் போகிறதுனால கண்களை மூடுறது மட்டும் இல்லாமல் தும்பிடுறாங்க. நம்ம தும்புறப்ப எப்போவுமே கர்ச்சீஃப் வச்சோ கையை வச்சோ தும்பக்கூடாது. எல்போ மேலே வேணால் தும்பலாம். இப்படி கர்ச்சீஃப் வச்சோ கையை வச்சோ தும்புறதுனால வெளியே வந்த டஸ்ட்டு பார்ட்டிகளோ பாக்டீரியாவோ திருப்பி நம்ம பாடிக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் லைஃப் டிவோல் ஃபேடாங்கிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.